வெல்கம் டு நர்சிங் பாயிண்ட் யூடியூப் சேனல். நம்ம இன்றைக்கி வீடியோவில் நிறைய தகவல்கள் பார்க்க போகிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளோட வீடியோஸை புதுசாக பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் தான் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டில் உங்களோட கொஸ்டின்ஸை கேளுங்க, உடனே ரிப்ளை கொடுத்துருவோம். ஸோ அதே மாதிரி அடுத்த குழந்தைங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்போனா தான் இனி வருங்காலங்களில் ஒரு சரியான கைடன்ஸ் இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கமெண்ட் பாக்ஸில் நிறைய குழந்தைங்க என்ன சொல்கிறது, கமெண்ட்டில் நிறைய கேள்விகள், நிறைய உரையாடல்கள் பண்ணும்போது ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. அதில் இந்த ஒரு சில நபர்கள் தான் குழம்புனது மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கிறவங்கள பூரா குழப்பி விட்டுறக்கூடாது. ஸோ அதுதான் முக்கியம். இப்போ நம்ம ஃபன் பண்ணுறதுக்கோ சில்லி திங்ஸை காட்டுறதுக்கோ இது பார்த்திங்கன்னா ஒரு பொழுதுபோக்கான வீடியோ கிடையாது. அதே மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஆன விஷயமும் கிடையாது. ஒவ்வொருத்தவங்களோட லைஃப்பும் இதில் ஒரு எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய, அதுவும் மிகப்பெரிய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் உடைய மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகளுக்காக காத்துக்கிட்டு இருக்க ஒவ்வொரு குழந்தைகளுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சீரியஸ்னஸ் வேணும். ஸோ எந்த ஒரு விஷயத்துக்குமே வாழ்க்கையில் நம்ம உண்மையாக இல்லைன்னா அந்த உண்மையாக இல்லாத பட்சத்தில் அந்த விஷயமே நம்மளுக்கு அடாப்ட் ஆகாது. ஸோ இதுதான் என்ன சொல்கிறது, அந்த சில்லி திங்ஸான கொஸ்டின்ஸ் கேட்குறவங்களா இருக்கட்டும், பேசுகிறவங்களா இருக்கட்டும், அடுத்தவங்கள உடைக்கிற மனநிலைமையை உடைக்கிறது. அதாவது நம்ம 110% பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒரு 10 நாளாக 13 நாள் 15 நாளாக பார்த்திங்கன்னா குழந்தைங்கள ஸ்டேபிள் பண்ணியிருக்கோம்னா எதில் இருந்துன்னு பார்த்திங்கன்னா இந்த கோர்ஸே வராது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் ஒரு தாட்டை உடைச்சி நம்ம ஸ்டேபிள் பண்ணி வச்சுருக்கிறோம் அந்த ஒரு 15 நாளாக. ஆனால் நேற்றுக்கு நம்ம என்ன சொல்கிறது, நம்ம கமெண்ட் செக்ஷனில் இந்த வருடம் கோர்ஸ் கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு குழந்தை, இது தேவையில்லாத ஒரு செயல். அதாவது மீன்ஸ் நானே அந்த குழந்தைகிட்ட நீ எப்போ கண்ணா நீ செலக்ஷன் யார் சொன்னான்னு கேட்டால் செலெக்ஷன் கமிட்டி அப்படின்னு. செலெக்ஷன் கமிட்டியில் வரலாற்றில் அவனுங்க என்ன சொல்கிறது, அந்த நம்ம கான்டாக்ட் இன்ஃபோவில் அந்த ஃபோன் பண்ணோம்னா அதிகபட்சம் அவங்க சொல்லக்கூடிய பதில் என்னென்னா, எடுத்தோடனே பதிலெலாம் சொல்லிட மாட்டாங்க. வணக்கம், நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க, கேண்டிடேட்டோட பேர் என்ன, ஊர் என்ன, ஃபோன் நம்பர் என்ன, இதெல்லாம் கேட்டு வச்சுட்டு வெப்சைட்டை ஃபாலோ பண்ணுங்கன்றாங்க. இதுதான் அவங்க கொடுக்குற பதில். இதில் இவங்க இந்த குழந்தைக்கு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக கோர்ஸ் வராது, நீ வேறு கோர்ஸ் படிப்பா அப்படின்னு சொன்ன மாதிரியெல்லாம் சொல்கிறதெல்லாம் எந்த ஒரு நியாயமும் கிடையாது. இது ஒரு நியாயமற்ற செயல். தான் குழம்புனதும் இல்லாமல் எப்படி தெரியுமா சொல்லுவாங்க, இந்த ஆடு எப்படி சொல்கிறது, அது ஒரு ஆட்டை இழுத்து கொண்டு போய் கிணத்துக்குள்ளே தட்டி விடுற மாதிரி தான் முன்னாடி போகிற ஆடு. ஸோ அதுதான். ஸோ ஒவ்வொரு வார்த்தையும் ஃபில்டர் அவுட் பண்ணி நம்ம பேசும்போதாக இருக்கட்டும், கண்ணியம் இந்த இடத்துல பாதுகாக்கணும். காரணம் என்னென்னா, நம்ம என்ன சொல்கிறது, ஒரு படிக்கிற குழந்தைங்களை நம்ம கையில் வச்சுருக்கோம்னா அதே மாதிரி நம்ம கொடுக்குற தகவல்களும் பார்த்திங்கன்னா சும்மா என்ன சொல்கிறது, ஒருத்தவங்க சொன்னாங்க, ஒரு வெளியில் ஸ்டூடெண்ட் சொன்னாங்க, இந்த மாதிரி கிடையாது. நம்ம டைரக்ட் இன் த கான்டாக்ட் ஃப்ரம் ஹையர் அஃபிஷியல், அதாவது நம்ம அந்த பொசிஷனில் இருக்கிறோம். ஸோ எங்களோட நிலையை விளக்கிற முடியாது, சரிங்களா? ஸோ நம்ம ஒரு பொசிஷனில் இருக்கும்போது நான் தான் இது அப்படின்றத மாதிரி எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் ஸோ ஒரு திரை மறைவில் தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும். நம்மளோட உதாரணத்துக்கு நம்மளோட முகமாக இருக்கட்டும், நம்மளோட படிப்பாக இருக்கட்டும், எங்களோட பேராக இருக்கட்டும், நிறைய எக்ஸ்போஸ் பண்ண முடியாது. காரணம் என்னென்னா, எல்லாருமே ஒவ்வொரு பொசிஷனில் இருக்கிறனால அதை எக்ஸ்போஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி எல்லாருக்குமே ஒரே கொஸ்டின்ஸ் இருக்கும். 6ஆம் தேதி சொன்னதுக்குமே நாளைக்கு வருமா என்னன்ற மாதிரியான கேள்விகள் இருக்கீங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. இன்றைக்குமே நம்ம என்ன சொல்கிறது, அங்கே பிஎம்சி பேராமெடிக்கல் கவுன்சில், அந்த பேராமெடிக்கல் பிஎம்சின்னு சொல்லுவாங்க அவங்களுக்குமே நம்மளுமே பேசுனதில் பார்த்திங்கன்னா அவரோட பர்சனல் செல்லுக்கு தான் நம்ம பேசணும், அவங்களோட பர்சனல் மொபைலுக்கு தான். அதாவது அங்கே உள்ள ஒரு என்ன சொல்கிறது, ஒரு என்ன சொல்கிறது, அவர் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான பொசிஷனில் இருக்கிறவங்க, அவங்கள சொல்லிட முடியாது. அவங்க சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் ஆஃபீஸ் பக்கமே போக கிடையாது. 4 நாள் கிட்டத்தட்ட அரசு விடுமுறை மாதிரி வீட்லேயே முடங்கியிருக்காங்க. சென்னையில் அவ்வளோ ஒரு மழை வெள்ளத்தில் வீட்லேயே முடங்கியிருக்காங்க. டிஎம்இக்கு போகவே கிடையாது. ஸோ அதனால் நாளைக்கு காலையில் போனோடனே வேலையாக நமக்கு கால் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன நிலவரம்னு சொல்லிவிட்டு என்ன சொல்கிறது, இந்த புயல் மழை திரும்ப ஒரு
இந்த காத்துக்கிட்டு இருக்க குழந்தைங்களுக்கு ஒரு சின்ன பின்னடைவு வந்து கொடுத்துருக்குன்னு தான் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி கோர்ஸ் வராது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் முட்டாள்தனம். திரும்ப திரும்ப சொல்கிறேன், என்ன சொல்கிறது, கோர்ஸ் வராமல் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸே கிடையாது. யாரும் வந்து இன்ட்ராக்ட் பண்ணி உடைக்க வேண்டாம், சரிங்களா? கண்டிப்பான முறையில் கோர்ஸ் இருக்கும். அதே மாதிரி ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி இல்லை, எங்கேயுமே வந்து ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி இல்லைன்றதை வந்து என்ன சொல்கிறது, கவர்மெண்ட்டில் ஆணித்தரமாக அந்த ப்ராஸ்பெக்டஸில் ஒரு லாஸ்ட் இயர் ப்ராஸ்பெக்டஸாக இருக்கட்டும், கடந்த கால நிகழ்வுகளாக இருக்கட்டும், எங்கேயுமே வந்து டிப்ளமோ பேராமெடிக்கலுக்கு அவங்க ஹாஸ்டல்ஸ் கொடுக்க மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு மதுரையில் வந்து என்ன சொல்கிறது, பிஜி ஹாஸ்டல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பிஜி ஹாஸ்டல்ஸ்னால் உமன்ஸுக்கு தனியாக இருக்குது, மென்ஸுக்கு தனியாக இருக்குது. இது போக என்ன சொல்கிறது, அந்த பிஃபார்ம், பிஎஸ்சி நர்சிங்கு, அப்புறம் ஒரு என்ன சொல்கிறது, பிஓடி, பிபிடி, இந்த மாதிரிக்கெலாம் ஹாஸ்டல் இருக்குது. இந்த ஹாஸ்டலுக்கு ஃபீஸ் வந்து உதாரணத்துக்கு அதோட நேமை கூட நம்ம இந்த இடத்துல குறிப்பிடல, ஈவ் ஸ்பெக்ட்ரான்னு சொல்லிட்டு இருக்கு. அங்கே வந்து நம்ம பே பண்ணிட்டு தங்குற மாதிரி இருக்கும், ஃப்ரீ ஹாஸ்டல் கிடையாது, சரிங்களா? ஸோ அதனால் வந்துட்டு இந்த சின்ன சின்ன குளறுபடிகளில் குழந்தைங்க மாட்டிக்கிற வேணாம். கிளியர் கட்டாக சொல்கிறோம், ஹாஸ்டல் ஃபெசிலிட்டி கிடையாது. சொந்த மாவட்டத்தில் சொந்த வீட்டில் இருந்து போயிட்டு வரக்கூடிய சூழல் தான் அதிகப்படியான குழந்தைங்களுக்கு இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு மதுரை மெடிக்கல் காலேஜில் மட்டும்தான் டிஃபார்மில் 120 சீட் இருக்குது. ஸோ இதில் அட்லீஸ்ட் மேக்ஸிமம் இந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள குழந்தைங்க வந்துட்டு ஒரு 40 குழந்தைங்க இருந்தாலும் 80 குழந்தைங்க எடுத்து படித்தாலும் 40 குழந்தைங்க தங்கி படிக்கிற மாதிரி இருக்கும் சூழல். ஸோ என்ன சொல்கிறது, நம்ம சாய்ஸ் ஃபில்லிங்கில் ஃபஸ்ட்டு நம்ம எந்த நம்மளுக்கான ஊரை வந்து தேர்ந்தெடுக்கிறோமோ அது மட்டும் தான் கிடைக்கும். நம்ம வேறு எதை மாற்றிட்டு ஒரு ஆப்ஷனலில் நம்ம ஊரை வச்சோம்னாலுமே நம்ம ஊர் கிடைக்காம போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஸோ நாளைக்கு வெயிட் பண்ணலாம். ஆனால் இந்த 4 நாள் பெரிய ஒரு ட்ராபேக்காக தான் அமைஞ்சிருக்குன்றது தான் நம்ம இன்றைக்கி சொல்ல வரோம். ஸோ அதே மாதிரி வந்துட்டு நம்பிக்கையை விடாதீங்க. கோர்ஸ் வராமல் இருக்கிறதுக்கெலாம் பாசிபிலிட்டிஸே கிடையாது. அதே மாதிரி மேலும் காலதாமதம் ஆகுவதற்கு எந்த ஒரு முகாந்திரமும் கிடையாது. எல்லாமே முடிஞ்சு அடுத்து அந்த டிப்ளமோ பேராமெடிக்கல் கோர்சஸ் மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி டிஎன்டிக்கும் டிஐபிக்கும் நிறைய குழந்தைங்க வந்து என்ன சொல்கிறது, அப்ளிகேஷன் போட்டுட்டு வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க கவுன்சிலிங். ஸோ இதுவும் ரிலேட்டடாக வரும், ரொம்ப சீக்கிரமாக வரும். ஸோ அதனால் கவலையே வேண்டாம். அதே மாதிரி அடுத்த குழந்தைங்கள வந்து குழப்பி விட்றாதீங்க. நம்ம என்ன சொல்கிறது, ஒரு ஆர்கனைஸ்டாக ஒரு குழந்தைங்கள ஸ்டேபிள் பண்ணி வச்சுருக்கும் போது உடச்சிடாதீங்க. அதை வந்துட்டு இந்த சில்லி திங்ஸான கமெண்ட் பண்ணுற அந்த சில குழந்தைகளை நம்ம என்ன சொல்கிறது ஒரு கேட்டுக்கிறோம். அதுக்கான தருணம் வந்து இது கிடையாது. ஸோ நம்ம ஃபன் பண்ணுறதுக்கு